வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா டபிள்யூபிஎஸ்னால் என்ன? டபிள்யூபிஎஸ்ங்கிறது வந்து வெல்டிங் ப்ரொசீஜர் ஸ்பெசிஃபிகேஷன். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வெல்டிங் இப்போ வெல்டர்ஸ் வந்து பைப்லைனில் வெல்டிங் கிடைக்கும்போது வந்துட்டு மெயினாக டபிள்யூபிஎஸ் இருக்கணும். அவங்கக்கிட்ட இந்த டாக்குமெண்ட்டு டபிள்யூபிஎஸ்ங்கிற டாக்குமெண்ட்டு வெல்டர் கையில் கம்பல்சரி இருக்கணும். இந்த டபிள்யூபிஎஸில் என்ன எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இதில் தான் இருக்கும். இப்போ ரூட் அடிக்கிறாங்க அப்படின்னா ரூட்டுக்கு என்ன எவ்வளோ வந்து என்ன ராடு யூஸ் பண்ணணும், 706 ஓகே. அதுக்கடுத்து நம்ம எவ்வளோ ஆம்பியரில் எவ்வளோ கரண்ட் வைக்கணும், வோல்டேஜில் எவ்வளோ கரண்ட் வைக்கணும், ட்ராவல் ஸ்பீடு எவ்வளோ போகணுங்கிற டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருக்கும். நாளைக்கு நான் உங்களுக்கு வந்துட்டு ரூட் அடிக்கும்போது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிச்சு தரேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும், ஃபீல்டில் உள்ள விஷயங்கள் தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த யூடியூப் சேனல் வந்து மெயினாக ஓப்பன் பண்ணதுக்கான காரணம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தேங்க்யூ.